Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சிந்து. குழந்தைகளுக்கான உரமருந்து எப்படி தயாரிக்கலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரமருந்து வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கக்கூடியது. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், கடுக்காய், வசம்பு, மாசிக்காய், சித்திரத்தை, சுக்கு, பெருங்காயம். விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு சங்கு தாய்ப்பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா பசும்பால் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உரமருந்து உரசுற கல் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதையும் நான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மாதிரி எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த வசம்பு முதல்ல எடுத்துக்கலாம். வசம்பு எடுத்து நெருப்பில் வாட்டிக்கலாம். இந்த வசம்புல வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க. இந்த வசம்பு வந்து வயிறு மாந்தம், அப்புறம் வந்து வயிறு வீக்கம், செரிமான பிரச்சனை இந்த மாதிரி இருக்குன்னா குழந்தைங்களுக்கு வந்து சரி செய்யும். பெரியவங்களுக்கும் தான் வசம்பு வந்து நல்ல மருந்து கூட. நெருப்பில் வாட்டிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சுக்கு எடுத்துருக்கேன். சுக்கும் நெருப்பில் வாட்டிக்கலாம். சுக்குனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, சளி பிடிக்காது. அது நார்மலாகவே எல்லாத்துக்கும் தெரியும். குழந்தைகளுக்கு இது வந்து மற்றதெல்லாம் 6 டைம் உரசுறோன்னா இது வந்து ஒரு 3 டைம் உரசுனா போதும். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஜாதிக்காய் எடுத்துக்கலாம். ஜாதிக்காய் எடுத்து சுட்டுக்கலாம். ஜாதிக்காயில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பசி உணர்வை ஏற்படுத்தும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சித்திரத்தை எடுத்துக்கிறோம். சித்திரத்தைனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் வந்து சளி, கபம், கோழை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து கரைச்சி வெளியேற்றிடும். அடுத்து கடுக்காய் எடுத்துக்கலாம். கடுக்காய் எடுத்து சுட்டுக்கலாம். கடுக்காயினால் என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பசியை தூண்டும், அஜீரண கோளாறுகளை சரி செய்யும். அடுத்தது பார்த்திங்கன்னா மாசிக்காய். மாசிக்காய் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். மாசிக்காயினால் என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா, மாந்தம், வயிறு உப்புசம், வயிற்று பொறுமல் இது எல்லாமே வந்து சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த மாசிக்காய்க்கு இருக்குது. அடுத்து பெருங்காயம் எடுத்துக்கலாம். பெருங்காயத்தை நல்லா சுட்டுக்கலாம். இந்த பெருங்காயினால் என்ன பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா, வாயு தொல்லை வந்து சரி செய்யும். இந்த கல் எடுத்துக்கலாம். தாய்ப்பால் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒவ்வொரு பொருளாக எடுத்து நம்ம வந்து உரசிக்கலாம். 1 மாத குழந்தைன்னா 1 தடவை உரசினா போதும். 2 மாத குழந்தைன்னா 2 தடவை உரசணும். என் பாப்பா வந்து 6 மாதங்கிறங்காட்டி நான் ஒவ்வொரு பொருளையும் 6 தடவை நான் வந்து உரசி எடுத்துக்கிறேன். சுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 6 தடவை உரசணும் அப்படின்னா அதை வந்து 3 தடவை உரசிக்கலாம் பாதியாக. ஏன்னா வந்து சுக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். இதெல்லாம் உரசி எடுத்துகிட்டு ஒவ்வொன்றையும் அந்த சுடுதண்ணியில் வச்சு நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வைக்கணும். இல்லைன்னா பூசணம் பிடிச்சிக்கும். எல்லா பொருளையும் நான் வந்து உரசி எடுத்துட்டேன். இந்த உரசி எடுத்ததை பார்த்தீங்கன்னா, சங்கல தாய்ப்பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நான் வந்து ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைக்கு கொடுத்துக்கலாம். அது கொஞ்சம் காரமாக இருக்கும். கடைசியில் கொஞ்சம் சுடுதண்ணி கொஞ்சம் கொடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் கொடுத்துக்கலாம். இது எப்போ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு முறை கொடுத்துக்கலாம். இரவு ஒரு முறை 6 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு கொடுத்துக்கலாம். காலையில் ஒரு 9 o'clock கொடுக்கலாம். உணவுக்கு அப்புறமா குழந்தைகளுக்கு இதை கொடுக்கலாம். இது வந்து வசம்பு சேர்த்துறதுனால வந்து நல்லா தூக்கம் வரும் குழந்தைகளுக்கு. கண்டிப்பாக இது குடிச்சோன்னே தூங்கிடுவாங்க. 2-3 மணி நேரம் கண்டிப்பாக நல்லா தூங்குவாங்க. ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இது ரெகுலராக கொடுக்குறங்காட்டி நம்மளுக்கு குழந்தைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். பிறந்து 15 நாள் ஆன குழந்தையிலிருந்து 3 வயசு வரைக்கும் வந்து தாராளமாக வந்து நம்ம இந்த உரமருந்து வந்து கொடுக்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.